ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜீனத்ஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பண்ண போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். அதுதான் தூதுவளை ரசம். இதை எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இங்கே மிக்ஸி ஜாரில் ஒரு 10-12 பூண்டு வச்சுருக்கேன். அது கூடவே 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 4 பச்சை மிளகா போட்டு நம்ம கரகரப்பாக அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இங்கே நான் பவுலில் ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கரைச்சி வச்சிடலாம். தூதுவளை கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி இங்கே ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் இங்கே பவுலில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து. இப்போ இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகணும். வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதையும் லேசாக வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலேயே நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சோம் பாருங்கள், மிளகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய், இது அதையும் இதில் போட்டுடலாம். ரொம்ப நேரம் அடுப்பில் வதக்கணும்னு கிடையாது, 1 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ இது கூடவே நம்ம தூதுவளை கீரை க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் கொஞ்சோண்டு எடுத்து இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் லேசாக வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு நான் திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ அளவு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் 1 பீஸ் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. ரசத்துக்கு எப்போதுமே கல் உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலக்கி விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. ஃபைனலாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த அந்த தூதுவளை கீரையை இதில் போட்டுடலாம். கீரையை நம்ம தனியாக பண்ணி கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரசத்தில் பண்ணோன்னா, ரசம் வச்சு கொடுத்தோன்னா அந்த கீரையில் உள்ள சத்து ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கிடும். ரசம் ஊற்றி சாப்பிடுவாங்க பசங்க. இப்போ நம்ம மூடி போட்டு நல்ல ரசத்தை நல்லா கொதிக்க விட்டுடலாம். ரசம் ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. லேசாக மேலே நல்லா நுர வர ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்படி நுர வர ஆரம்பித்தோன்னே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ரசத்தை அப்படியே வச்சுருங்க. அந்த கீரையில் உள்ள சத்து சாறு ஃபுல்லாக அந்த ரசத்தில் இறங்கிடும். சூப்பரான தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. கோல்டு காஃப் இருக்கவங்க இதை குடித்தாங்கன்னா உடனே சரியாயிடும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எனக்கு அனுப்புங்க. தேங்க்யூ.